Hello guys, welcome back to channel Rockstar Game. நம்ம இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த MSTDகளோட ட்ரெஸ் கலெக்ஷனும் அப்புறம் இந்த அமௌண்ட் கலெக்ஷனும் பார்த்துருந்தோம். அதாவது எல்லாம் பேக் கலெக்ஷன் அதெல்லாம் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம கன் கலெக்ஷன் தாங்க இப்போ வரும். வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். Rockstar Gamer. ஓகே guys, ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஐடியில் டோட்டலாக எவ்வளோ கன் கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்த்துடலாம். எத்தனை கன்ஸ் எல்லாமே சேர்த்து 109 இருக்குது கைஸ். இந்த மாதிரி தான் பார்க்கணும். அப்புறம் AK-க்கு 7 இருக்குது. நான் அந்த விண்டர்லேண்ட் தான் வச்சுருக்கேன். அப்புறம் MP40 பார்த்தீங்கன்னா ஒரு தரமான MP40 ஸ்கின் இருக்குது. நம்ம ரெட் ப்ரோ ஒரு சேனல் வச்சுருக்காரு. அதோட லிங்க் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோவில் கொடுக்குறேன் கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா SKSக்கு 2 இருக்குது, உட்பேக்கருக்கு 1 இருக்குது கைஸ். அப்புறம் அதை எலைட் பாஸ் கொடுத்தது. அப்புறம் M249K பவர் இது எக்யூப் பண்ணியிருக்கேன். இப்போ எக்யூப் பண்ணிட்டேன். M60க்கு இது தீபாவளிக்கு கொடுத்தது. இதை தான் நானும் எக்யூப் பண்ணி வச்சுருக்கேன். கார்டுக்கு அது ஃப்ரீயாக கொடுத்தது, கோல்டு காயின் வச்சு வாங்கினது. அப்புறம் SMGயில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஈஸ், UMPக்கு இந்த மூணுமே நல்ல UMP தான். ஆனால் இந்த UMP தான் எனக்கு பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா MP5க்கு 3 இருக்குது கைஸ். நானும் அந்த க்ரோனா CR7 MP40 தான் யூஸ் வச்சுருக்கேன் எக்யூப் பண்ணி. அப்புறம் MP40க்கு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச மெக்கல் MP40. மெக்கலாக மெக்கானிக்கலான்னு தெரில கைஸ். அது ஆனால் மெக்கானிக்கல் தான் போட்டிருக்கு. அப்புறம் விண்டர்லேண்ட் இருக்குது. அப்புறம் ரொம்ப நாள் இந்த ஐடி விளாடவே இல்லை. அதனால் போக்கர் MP40 ஒரு 7 நாளைக்கு கொடுத்தாங்க. எனக்கு இதுதான் கைஸ் பிடிக்கும். இந்த மெக்கல் MP40 மெக்கானிக்கல் MP40 தான் கைஸ் பிடிக்கும். அந்த மாதிரி தான் ஆனால் போட்டிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் இதை மெக்கல் தான் சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்டென்ட் இருக்குது கைஸ். அது என்ன கண்டென்ட்னு வெயிட் பண்ணி பாருங்கள் கைஸ். இன்றைக்கி ஈவினிங் ஒரு இன்னொரு கண்டென்ட் இருக்கும். அப்புறம் நாளைக்கு நியூ இயர் வருது கைஸ். அப்புறம் தாம்சனுக்கு ஒரு ஸ்கின் இருக்குது. இது எலைட் பாஸில் கொடுத்தான்னு நினைக்கிறேன், ஒழுங்காக தெரில. அப்புறம் M10க்கு இந்த ஸ்கின்னு, அப்புறம் ஸ்பாஸ்க்கு வெப்பன் ராயல் ஸ்கின்னு, அப்புறம் மேகிக்கு இந்த ஃப்ரீயாக கொடுத்த ஸ்கின்னு. அப்புறம் AWMக்கு இது இந்த இடத்துல நான் அப்போ என்கிட்ட UMP இது ஃப்ரீயாக தான் விட்டாங்க. அப்போ என்கிட்ட UMP எடுத்துட்டேன். ஏன்னா அப்போ என்கிட்ட UMP இல்லை, அதனால் UMP எடுத்துட்டேன். அப்போ AWM AKலாம் இருந்துச்சு. AKக்கு என்கிட்ட ஸ்கின் இருந்துச்சு. அதனால் AWM எடுக்க மறந்துட்டேன் கைஸ். அப்போ M60 கூட அப்போ எனக்கு யூஸ் பண்ண தெரியாது, அதனால் UMPக்கு எடுத்தேன். அப்புறம் பார்த்தோன்னா தீபாவளிக்கு ஒரு நல்ல ஸ்கின் கொடுத்துறாங்க கைஸ். அப்புறம் JDக்கு இந்த ஸ்கின்னு, அப்புறம் இது எலைட் பாஸில் விட்டேன்னு நினைக்கிறேன் இதெல்லாம். அப்புறம் உசிக்கு ஸ்கின்னு, ட்ரீட்மெண்ட் கன் கூட ஸ்கின் வச்சுருக்காங்க இந்த ஐடியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேனுக்கு 5 ஸ்கின்னு, பெராங்குக்கு 7 இல்லை கைஸ். இதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து தான் 109 போல். அப்புறம் பெராங்குக்கு 7, பேட்டுக்கு 8, அப்புறம் கட்டானாக்கு இது எதில் என்னன்னு தெரில, ஆனால் ஷோ அண்ட் லாபி ஆப்ஷனே இல்லை. அப்புறம் கிரெனேடுக்கு 10 இருக்குது கைஸ். இதில் எனக்கு இந்த ஸ்னோ மாதிரி வெடிக்கிறத பிடிச்சிருக்கு. அப்புறம் இந்த கிறிஸ்மஸ்க்கு ஒரு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இதோட எனக்கு இப்போ நான் எக்யூப் பண்ணியிருக்கிறது தான் கைஸ் பிடிச்சிருக்கு. இதான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இப்போ ஃப்ரீயாக கொடுத்ததா இல்லாட்டி அந்த முன்னாடி இப்போ நான் எக்யூப் பண்ணி வச்சுருக்கேன்ல அது வேணும்னு சொல்லுங்க கைஸ். அப்புறம் க்ளால் பார்த்தீங்கன்னா 3 க்ளால் இருக்குது. ஃபெய்த் டாப்அப் ஈவெண்ட்டில் விட்டது. இது முன்னாடி டாப்அப் ஈவெண்ட்டில் விட்டது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் ஃப்ரீயாக விட்டாங்க. ஆனால் எனக்கு இந்த ரெட் கலர் தான் கைஸ் பிடிச்சில, ரெட்டு ஒயிட் இருந்துச்சுல. அப்புறம் இதோட இந்த கன் கலெக்ஷன் முடிஞ்சிச்சின்னு அப்படின்னு சொல்ல மாட்டேன் கைஸ். பெட் கலெக்ஷனும் இருக்குது. பெட் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மேக்ஸிமம் நிறைய பெட் இருக்குது கைஸ். பீஸ்டன் இருக்குது, அப்புறம் க்ளோவால் பெட்டு கூட இருக்குது. ஆனால் ஃபால்கோ பெட் இல்லை கைஸ். ஃபால்கோ பெட் எடுக்க மறந்துட்டார் போல். பரவாயில்லோட கைஸ். இந்த ஐடி என் ஃப்ரெண்டு வாங்கினா இந்த ஐடி ஏதோ எனக்கு ரேட்டு தரல கைஸ். ஆனால் இந்த ஐடியா நான் ஒரு 3000 ஒருத்தன்னு சொல்லுவேன். நீங்கள் எவ்வளோ ஒருத்தன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்ட் 1 பார்க்கலன்னா லிங்க்கு கொடுக்குறேன் கைஸ் கமெண்ட் பாக்ஸில். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஈவெண்ட்டில் விட்டுருக்காங்க. அப்புறம் கைஸ் இதோட இந்த வீடியோ முடியுது கைஸ். நீங்களும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க கைஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். பை கைஸ்.